ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். காஃபி வந்து எப்படி விளையுது, எப்படி மில் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம இன்றைக்கி லைவாக பார்க்க போகிறோம். எல்லாத்தையுமே இதுதான் வந்து காஃபி எஸ்டேட்டு, இதே போல் தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காஃபி எஸ்டேட்டில் ஸ்டார்டிங் டைமில் இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா எல்லா செடியிலையுமே பூ வைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பூ முடிஞ்சோடனே இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா அது அந்த காஃபி விதை, இந்த சீட்ஸ் எல்லாமே இப்படி தான் வரும். எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்க ஆரம்பிக்கும். இந்த காஃபி இதை வந்து எல்லாமே பழுக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுவாங்கன்னா பறித்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுவாங்க. இதுக்கு ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் எப்படி மில் பண்ணுறாங்க அப்படின்றத லைவாக பார்க்கலாம். இதுதான் பார்த்திங்கன்னா மில் பண்ணுறது என்ட்ரன்ஸு. ஃபஸ்ட்டு காஃபி மில் பண்ணுறது ரொம்ப ஹீட்டாக இருக்கும், ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். இதுதான் அந்த இமேஜ் தான். இதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது மில் பண்ணுற இடத்துல அப்படின்றது உங்களுக்கு லைவாக தெரியும். இந்த இடத்துல பாருங்கள், இதுதான் வந்து காஃபி கொட்டுவாங்க. இப்போ காலி ஆயிடுச்சு, அதனால் லாஸ்ட்டாக பக்கத்தில் கொண்டு போய் கொட்டுறாங்க. இந்த ப்ராசஸிங்கில் நான் அம்புக்குறி போட்டிருக்கோம் பார்த்திங்களா, இதே போல் போய் தான் இந்த மோட்டார் 1 மோட்டார் 2க்கு போகும். மோட்டார் 1ல் ப்ராசஸ் ஆகி இந்த கீழே வந்து காஃபி பீன் வந்து ஸ்டோர் ஆகும், காஃபி பருப்பு ஸ்டோர் ஆகும். இது பார்த்திங்கன்னா மேக்னெட்டிங் டஸ்ட் பில்டர், எந்த டஸ்ட்டாக இருந்தாலும் அந்த இடத்துல க்ளீன் பண்ணும். நெக்ஸ்ட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா ப்ராசஸ் முடிஞ்சு 2வது மோட்டருக்கு போகும். அங்கேயும் வந்து இதே போல் தான் 2 மோட்ரு மில் பண்ணும். இதே போல் 2 மோட்டருமே மில் பண்ணி தான் லாஸ்ட்டாக ஃபைனல் ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். இதுக்கு பேக் சைடு, மோட்டருக்கு பேக் சைடு பார்த்திங்கன்னா அஸ்கு வந்து வெளியே போகும். அது ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அஸ்குனா என்னன்றது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக அந்த வீடியோவும் பாருங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜ், அது இருக்குது பார்த்திங்களா, ஃபைனல் ஸ்டேஜ் அங்கே தான் போகும். இதே போல் தான் வந்து மில்லிங் ஆகி இந்த ஃபைனல் ஸ்டேஜ் லாஸ்ட் எண்டிங்கில் வந்து ஒரு ஸ்டெப்பாக 16 மோட்ரு இதே மாதிரி ரன் ஆகிட்டே இருக்கும். இதே மாதிரி ஃபைனல் ஸ்டேஜ் இந்த இடத்துல வரும். எந்த அஸ்க்குமே இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி என்ன பண்ணோம் அப்படின்னா நேராக லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் இன்னொரு ரூமில் போய் அது வந்து ஸ்டோர் ஆகும். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தூரமாக இந்த காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி கொட்டுறாங்க, எப்படி வந்து இது மில்லிங்கு போயிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது அப்படின்றது. இதுதான் பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து 16 மோட்ரு ரன் ஆகும். அதுக்கான ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இதுதான் பார்த்திங்கன்னா அந்த பட்டன் சிஸ்டம் மோட்டருக்கு எல்லாமே. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் ரூமுக்கு வந்து ஃபைனல் ஸ்டேஜ்லேருந்து போகுதுன்னு சொன்னோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல போய் ஸ்டோர் ஆகும். நான் அது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே இந்த ரூம் ஃபுல்லாகவே ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இது இந்த பார்த்திங்கன்னா லோட் பண்ணிட்டாங்க பாருங்கள், இதில் பேக் பண்ணி லோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வாங்க நான் அந்த ரூமையும் காமிக்கிறேன். பக்கத்து ரூமே தான் ஃபைனல் ஸ்டேஜின்னு சொல்லி நாங்கள் அம்புக்குறி போட்டோம் பார்த்திங்களா, இதே போல் தான் பக்கத்து ரூமில் வந்து ஸ்டோர் ஆகிடும். பேக் பண்ணி லோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா காஃபி பீன், காஃபி வந்து அந்த பருப்பு இப்படி தான் வந்து காஃபி விளையுது, பூ பூத்து பழுத்து இப்படி தான் மில் பண்ணி இதை தான் பேக் பண்ணி கம்பெனிக்கு வந்து மில் பண்ணி லோடு ஏற்றிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச்.